ஹோண்டா சிட்டி வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் சைட் ஃபுல்லாகவே இன்ஜின் ஆயில் லீக்காக இருந்தது. ஸோ இந்த ஆயில் எதுலேருந்து லீக் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வெஹிக்கிளோடைய ஆயில் கூலர்லேருந்து உங்களுக்கு அதுலேருந்து லீக் ஆகிட்டு இருந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேஸ்கெட் வரும், அது வந்து டேமேஜ் ஆகும்போது உங்களுக்கு இந்த மாதிரி லீக் ஆகும். அதே மாதிரி இந்த ஆயில் ஃபில்டர் சைட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லீக் இருந்துச்சு. ஸோ இதில் வரக்கூடிய கேஸ்கெட் வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணால் மட்டும்தான் இது உங்களுக்கு கிளியர் ஆகும். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து கிளியர் அவுட் பண்ணுறதுக்காக ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த ஆயில் கூலர் அசம்பிளியை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக இது எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணியிருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் கூலர் வந்து நம்ம இப்போ ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் வந்து கேஸ்கெட் 2-3 இருக்கும். இது வந்து டேமேஜ் ஆகும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி லீக் ஆகும். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணணும். இந்த செஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கூலண்ட் சர்க்குலேட் ஆகக்கூடிய இடத்துல வந்து ஸ்லட்ஜஸ் இருந்துச்சு. இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ராப்பராக வந்து கூலண்ட் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஸ்லட்ஜ் வந்து உங்களுக்கு ஃபார்ம் ஆகுது. இது இன்ஜின் பிளாக்கில் உங்களுக்கு இருந்தது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம கிளியர் அவுட் பண்ணிட்டு அந்த ஆயில் லீக்காக இருந்த ஏரியா எல்லாத்தையுமே நம்ம டீசலால் ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வெஹிக்கிள் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம இதில் லீக் இருக்குதான்னு செக் பண்ணோம். பார்த்தப்போ எந்த லீக்குமே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் வெஹிக்கில் ரன் பண்ணி பார்த்துருந்தோம் ரோட்டில். அதுக்கப்புறம் வந்து திரும்ப செக் பண்ணியிருந்தோம், அப்போவும் லீக் எதுவுமே இல்லை. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்டில் தான் எங்களுடைய கார் ஹவுஸ் இருக்குது. எங்களுடைய கார் ஹவுஸில் கார் மெக்கானிக்கல் ஒர்க், கார் ரேஸ் ஒர்க், இன்ஜின் டீகார்பனைசேஷன், வெஹிக்கிள் இன்சூரன்ஸ் ரினியூவல் அண்ட் கார் ஸ்கேனிங் அவைலபிள். Follow us for more updates and visit CJ Motor Care for your car house. Thank you.